ஹாய் கைஸ், நான் உங்கள் சாம் பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு திருநெல்வேலியில் ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தோலை துண்டுலாம் போட்டிருக்கீங்களே 3 பேரும் எங்கே போகிறோம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். குளிக்க போகிறோம். ஊரில் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா கால்வாய் வாய்க்காலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா குளிப்போம். அந்த வாய்க்கால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தாமிரபரணியிலேருந்து கிளையில் வந்த ஒரு வாய்க்கால் தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன கால்வாய் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா சடைநேரி கால்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த போர்டு அப்படி கொஞ்சம் காமிங்க. போர்டு இருக்காது இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக் போகுது. இப்போ நம்ம அந்த சைடு தான் போக போகிறோம். வாங்க போகலாம். இப்போ நம்ம ஒரு ரயில்வே ட்ராக் வந்து தாண்டி போயிட்டு இருக்கோம். இந்த ரயில்வே ட்ராக் எப்படிக்கா போகுது? இது வந்து திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் போகிற ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சடைநேரி கால்வாய்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாலம் இருக்கிறத வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, நீங்கள் திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் போனால் கட்டாயம் இந்த ஒரு ரயில்வே ட்ராக் மூலமாக மட்டும்தான் போக முடியும். இப்போ நாங்கள் போகிற இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வராத ஒரு டைம். அதை பார்த்தா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்திருக்கோம் இந்த டைமிங். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நேரம் நம்ம வந்து இந்த சைடு தான் இறங்க போகிறோம். அப்படி கால்வாய் வந்து கொஞ்சம் இப்போ பார்த்துக்கோங்க. இந்த கால்வாயா? இந்த கால்வாய் இது நம்ம வந்து இங்கே இப்போ குளிக்க போகிறது கிடையாது. இதுல இருந்து கொஞ்சம் மெயினில் வந்து குளிக்க போகிறோம். அதாவது சட்டுன்னு சொல்லுவோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி திறந்து விடுற இடம், நிறைய தண்ணி இருக்கும், நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மீன் வரும். அதில் தான் நம்ம வந்து குளிக்க போகிறோம். அதனால் நல்லா குளிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மலை பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு இடம். என்ன காரணம் வந்து கேட்டிங்கன்னா வெள்ளம் டைம் தண்ணி வரதுனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரும். இப்போ ரீசெண்டாக ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி கூட ஒரு மலை பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இது பண்ணாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பள்ளம் இருக்குது. பார்த்து இறங்க கார்த்தி போங்க. அங்கே பாருங்கள், தம்பி வந்து சரிக்கிட்டு போகிறாப்புல பார்த்து. இப்போ நம்மளும் போகணுமா அதில்? அப்பா, இன்னும் எவ்வளோ தூரம் போன மாதிரி? இன்னும் பக்கத்தில் தான். நம்ம வந்து நடந்து வந்துட்டோம். இது ஒரு 100 மீட்டரில் தான் இருக்கும். ஓகே, ரைட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லாரும் வந்து குளிக்க வர மாட்டாங்க. பசங்க யாராவது வந்து குளிக்க வரணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா மொத்தமாக பசங்க வந்து குளிக்க வருவாங்க. வேற ஒன்றும் கிடையாது. இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முள்ளு செடியாக இருக்கும். அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. செருப்பு போட்டு வரணும் இந்த இடத்துக்கு. ஒரு தாத்தா நிற்கிறாரு, உங்களுக்கு தெரியுதா பாருங்க. அவர் குளிச்சுட்டு வரேன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம லொக்கேஷன் கரெக்டாக வந்துட்டு இந்த லொக்கேஷனோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து குளிக்கணும்னு நினச்சா இங்கே வந்து குளிக்கலாம். நல்லா தண்ணி பாருங்கள், நல்லா ஓடுது. நம்ம எந்த சைடு குளிக்கணும் பாருங்கள். நம்ம வந்து அந்த 2வது வாய்க்காலில் குளிக்க போகிறோம். ஓகே, இது வந்து ஃபர்ஸ்ட் வாய்க்கால். இதுதான் வந்து நம்ம வந்து அங்கே பார்த்தா சடைநேரி கால்வாய் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க போகிறது. அந்த சைடு குளிக்க போகிறோம். இங்கே வந்து குளிக்கிற மாதிரி இடம் இருந்தாலும் இங்கே நல்லா இருக்காது. அந்த சைடு தான் நல்லா இருக்கும். ஸோ அப்படி மேலே ஏறிவாங்க. இது மேலே ஏறி போக போகிறோம். நம்ம அது பொறுமையாக இருந்தோம். இல்லை காலையில் உள்ளே விட்டுறக்கூடாது. ஆமாம், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சட்டு திறக்கிறது. இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த நட்டு வந்து இது இழுக்கும் போது அது அப்படி மேலே வரும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து போகிறதுக்கு உண்டான இடம் வந்துடும். அதுக்கப்புறம் தண்ணி அங்கே பார்த்தீங்கன்னா ஷட்டர் லைட்டாக ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. நம்ம அந்த இடம் அதுதான். அதோ மேலே அது பாலம் மாதிரி இருக்குல்ல, அதில் தான் வந்தோம். முதல்ல துணியை துவைச்சிடலாம்னு சொல்லிட்டு துணியை அடித்து துவைச்சி அலசி புழிஞ்சு எடுத்தோம். ஸோ துணியை துவைச்சி முடிச்சதுக்கப்புறம் உள்ளே வந்து நாங்கள் இறங்கணும். இறங்கினப்போ தான் தெரியுது தண்ணி இழுக்குதுங்க. ஸோ வந்து கொஞ்சம் பார்த்து குளிக்கணும். இந்த மாதிரி இடத்துல குளிச்சிங்கன்னா பார்த்து குளிங்க. ஸோ நாங்களும் உஷாராக தான் குளிச்சுட்டு இருந்தோம். ஸோ வந்து நீங்கள் லாஸ்ட்டாக எப்போ இந்த மாதிரி கால்வாயில் குளிச்சிங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் அழகாக மீன் பிடிச்சி விளையாண்டோம். பிடிச்ச அந்த மீனை அழகாக கையில் பிடிச்சி அதே வாய்க்காலில் நாங்கள் திருப்பி விட்டுட்டோம். ஸோ வந்து இந்த மாதிரி நீங்கள் மீன் பிடிச்சி விளையாண்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் சோப் போட்டு நல்லா முடிச்சாச்சு. நம்ம நேராக வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான்.